மணி ரெயின். ஆமாங்க, தெளிவாக தான் கேட்குறீங்க. பணமழை. நம்ம உலகத்தில் பார்த்தீங்கன்னா பணமழை பொழிஞ்சிருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? நாமெல்லாம் கற்பனை பண்ணி பார்த்துருப்போம்ல, நம்ம மேலே பணமழை பொழிஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னு சொல்லி நம்ம கற்பனை பண்ணியிருப்போம் ஒரு காலத்தில். பட் நிஜமாவே நம்ம உலகத்தில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பணமழை பொழிஞ்சிருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அந்த பணமழைக்கு பார்த்தீங்கன்னா த மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ரைன் இந்த ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குற மாதிரி அந்த பணமழை அமைஞ்சிருக்கு. இது எங்கன்னு கேட்குறீங்க? இந்த மாதிரி பணமழை பார்த்தீங்கன்னா என்ன இடத்துல பொழிஞ்சிருக்குன்னா 1940 பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் இந்த பணமழை பார்த்தீங்கன்னா பொழிஞ்சிருக்கு. இதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்ளோன் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் ஒரு இடத்த பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி போகும்போது அந்த சைக்ளோன் கிராஸ் பண்ணி போனதுக்கு அப்புறம் வானத்துல பார்த்தீங்கன்னா நிறைய காயின்ஸ், அதாவது ஆயிரக்கணக்கான காயின்ஸ் இல்லை லட்சக்கணக்கில் கூட இருக்கலாம், அந்த அளவுக்கான காயின்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ரஷ்யாவோட குறிப்பிட்ட நகரத்தில் பார்த்தீங்கன்னா மழையா பார்த்தீங்கன்னா பொழிய ஆரம்பிக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ரைன் இந்த ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் காயின்ஸ் ஆன பொழிஞ்சது இதையே மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ரைன் அப்படின்னு சொல்றாங்க சொல்லி கேட்குறீங்களா? அதுல அந்த காயின்ஸ் தாங்க மேட்டர். அந்த ஒவ்வொரு காயினுமே பார்த்தீங்கன்னா 16th century சேர்ந்த காயின், அதாவது 16ஆம் நூற்றாண்டு சேர்ந்த காயின் சொல்லிட்டு வகைப்படுத்தப்படுது. இந்த காயின்ஸோட சரியான வேல்யூ கூட இன்னும் பார்த்தீங்கன்னா சரியா தீர்மானிக்கப்படல. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த பணமழை, இந்த மணி ரெயினை பார்த்தீங்கன்னா மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் ரைன் இந்த ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்வு நீங்க தெரிஞ்சுக்கும் போது உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கூட பார்த்தீங்கன்னா இது விசித்திரமா இருக்குல்ல, இது விசித்திரமா நம்ம உலகத்துல ரத்தமழை பொழிஞ்சிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, நம்ம உலகத்துல ரத்தமழை பொழிஞ்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா வேற எங்கேயும் இல்லை, நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில் பிளட் ரெயின் பொழிஞ்சிருக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா மீன் மலையெல்லாம் இந்த உலகத்துல பொழிஞ்சிருக்கு, கூடிய ஸ்பைடர் மலையெல்லாம் கூட இந்த உலகத்துல பொழிஞ்சிருக்கு. அந்த மாதிரி பொழிஞ்ச மலைகளை பற்றி ஒரு ஃபுல் வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா இங்க டைட்டிலுக்கு மேலே இருக்கும், மறக்காம செக் அவுட் பண்ணிருப்பாங்க. டெஃபினட்டா இன்ட்ரெஸ்டிங்காக நாலேஜபிளாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களே இந்த சேனல் ஜாயின் பண்ண சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.